கனவு திருவிழாவுக்கு வந்திருக்கக்கூடிய எல்லாரையும் ரொம்ப மகிழ்ச்சியோடு நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். மரபு சார்ந்த விளையாட்டுகள்லாம் வந்து நிறைய நம்ம சின்ன வயசில் விளையாண்ட விளையாட்டுகள்லாம் கொஞ்சம் மறந்து போச்சுன்னா என்ன, அதை விட்டு நம்ம கொஞ்சம் விலகி வந்துட்டோம் வெகு தூரத்துக்கு. ஏன்னா இயற்கையோடு இணைந்த வாழ்க்கையிலேருந்து நம்ம வெகு தூரம் விலகி போனதுனால இந்த விளையாட்டுகளும் விலகி போயிடுச்சு. இப்போ இதில் சின்ன சின்ன பொம்மைகள்லாம் செஞ்சு சின்ன வயசில் நம்மலாம் விளையாண்டுருப்போம். அதில் முக்கியமானது காத்தாடி, நொங்கு வண்டி, இது போக இந்த தென்னங்கீத்தில் வந்து பாம்பு செய்கிறது, பீப்பி செய்கிறது, இதெல்லாம் செஞ்சு விளையாண்டுருப்போம். இந்த விளையாட்டு பொம்மைகள் எல்லாமே செய்யக்கூடிய ஆட்களும் இல்லை, அதை சொல்லி கொடுக்குற ஒரு சூழலும் இல்லை. இன்றைக்கி வேகமாக வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு சூழலில் நம்ம வந்து வெகு எளிமையாக ஒரு நெகிழி பொம்மைக்கு போயிட்டோம். நெகிழி பொம்மை, அதுவும் உடையாத பொம்மை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குறது, கடைசியில் அந்த குழந்தைகளோட மனசும் அப்படி தான் ஆகும். ஒரு காலகட்டத்தில் ஒரு நெகிழ்ச்சி தன்மை இல்லாமல் போயிடும். இப்போ அதை கொஞ்சம் மாற்றுறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இது மாதிரி ஒரு மரபு சார்ந்த பொம்மைகளை எல்லாம் நாங்கள் மீட் எடுத்து குழந்தைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். நாங்களே சொல்லி கொடுக்குறோம், நாங்களே செஞ்சும் கொடுக்குறோம். இப்போ இதெல்லாம் வச்சுட்டு குழந்தைகள் விளையாடுறப்ப என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு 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 உடல் இயக்கம் ஒன்று வந்துடும். இது கையில் இருக்குது, காத்தாடி கையில் இருக்குது அப்படின்னா குழந்தைகள் வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க, சும்மா இருக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஓடிட்டு சுற்றிகிட்டே இருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு உடல் இயக்கமாக பட்டுருக்கு. இது போக வந்து தானே ஒரு பொம்மையை குழந்தைகள் செய்கிறப்ப யாருக்காவது கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ரெண்டாவது, மென்மையான இது மாதிரியான தென்னங்கீத்து, பனை ஓலை, இது மாதிரியான பொருட்களில் ஒரு பொம்மை செய்கிறப்ப மென்மையான பொருளை எப்படி கையாளுறது அப்படிங்கிறத குழந்தைகள் கற்றுக்குருவாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையான ஒரு இலை, இது திரும்ப 2 தடவை குழந்தைகள் வந்து கையில் அப்படி மடித்தாங்க அப்படின்னா இந்த இடமே கருப்பாக போயிடும். அப்போ மென்மையாக ஒரு பொருளை கையாளுறது அப்படிங்கிறது இந்த பொம்மையிலேருந்து அவங்க அறியாமலே கற்றுக்குறாங்க. ரெண்டாவது, தானே செய்கிறதுனால வேறவங்களுக்கு அந்த குழந்தைய கொண்டு போய் கொடுப்பாங்க அந்த பொம்மைகளை. ஒரு விலைக்கு வாங்குகிற 500 ரூபாய்க்கு விலைக்கு வாங்குகிற பொம்மையை யாரும் ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. ரெண்டாவது, நம்மளே அதை என்ன பண்ணுவோம், வீட்டுக்குள்ளே எடுத்து வச்சுக்குருவோம், விளையாட விட மாட்டோம். ஆனால் இது மாதிரியான பொம்மைகளை அவங்களே செய்கிறப்ப எல்லாருக்கும் கொடுப்பாங்க. மேலும் மேலும் இதில் நிறைய க்ரியேட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய படைப்பாற்றல் வந்து வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு பக்கம் மரபு சார்ந்த பொம்மைகளை மீட்டெடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பெரிய மகிழ்ச்சி. எல்லாத்தையும் காட்டிலும் இயற்கைக்கு திரும்பக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த பொம்மைகள் கொஞ்சமாவது ஏற்படுத்திடும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை வந்து இருந்துகிட்ருக்கு. நான் குழந்தைகளுக்கு இது மாதிரியான பொம்மைகள் செய்கிறதுல கடந்த ஒரு 7-8 வருஷமாக பயணம் பண்ணிகிட்ருக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசு சார்பு பள்ளியாக இருந்தாலும் சரி, யார் கூப்பிட்டாலும் போய் இது மாதிரி தென்னங்கீத்து, பனை ஓலைகளில் 2 விதமான பொம்மைகள் செய்ய பழக்கி கொடுக்குறேன். ஒன்று இது மாதிரி அழகுக்காக செய்யக்கூடிய பொம்மை, இன்னொன்று இயங்குற மாதிரியான பொம்மை. இயங்குற மாதிரியான பொம்மைனா அப்படி காத்தாடி, வண்டுன்னு ஒரு பொம்மை ஒன்று செய்வோம். அந்த பொம்மை வந்து கையில் எடுத்துச்சு குழந்தைகள் வந்து சுற்றுறப்போ வண்டு எப்படி சத்தம் கேட்குமோ அதே மாதிரி சத்தம் கேட்கும். இது மாதிரி பொம்மைகளோடு நான் வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கிறேன். நன்றி. என் பேர் திலகராஜன், மதுரை. நன்றியா.